Hello friends, welcome back to my channel Mr.Mixed. So இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா வந்து ஒரு பிரியாணி ரிவ்யூ தான் பார்க்க போறோம். என்ன பிரியாணி பாத்தீங்கன்னா மடிப்பாக்கம்ல இருக்க Ghulams Biryani தான் வந்து ட்ரை பண்ண போறோம். ஸோ அந்த பிரியாணி கடையில் தான் வந்து பிரியாணி வாங்கி ட்ரை பண்ணி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க போகலாம். யா ஃப்ரெண்ட்ஸ், ஸோ வந்து பிரியாணி வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணல, டேரெக்டாக ஷாப்பில் தான் போய் தான் வாங்கிட்டு வந்தேன். என்னென்ன பிரியாணி வாங்கிட்டு வந்தேன்னா வந்து ஒன்று வந்து சிக்கன் பிரியாணி, ஒன்று வந்து மட்டன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன். அண்ட் சிக்கன் பிரியாணியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 220 அண்ட் மட்டனோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 260. ஸோ இதை நான் வந்து நம்ம அன்பேக் பண்ணி டேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ இவங்க இன்னும் இல்லாமல் இவங்க வந்து அந்த 7 to 8% வந்து கொஞ்சம் பெரிய பாக்ஸில் தராங்க பிரியாணி. ஸோ அதோட ரேட்டும் வந்து நான் காட்டுறேன். ஸோ வாங்க இதை வந்து டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம மட்டன் பிரியாணி வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ மட்டன் பிரியாணி வந்து அதை ஃபஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு அந்த ஃப்ளேவர் ஓப்பன் பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்குது. அண்ட் இவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அல்வா கொடுத்துருக்காங்க, அண்ட் முட்டை கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் பச்சடி கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தா கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பிரெட் அல்வா வந்து ட்ரை பண்ணிடுவோம் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. அந்த பசியும் அதுக்குமா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பிரியாணி ட்ரை பண்ணிடலாம் எப்படி இருக்குன்ட்டு. பிரியாணி சும்மா பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பீசஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துலாம். பீசஸ் பார்த்திங்கன்னா 1 2 3 நல்லா பெரிய பீஸ், 4 பீஸ் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பீஸ் வச்சுருக்காங்க. அண்டு பீஸ் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வரல நல்லா பிக்கிற அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. அதுக்கு ஒரு ரைஸ் எடுத்து ட்ரை பண்ணிடுவோம் எப்படி இருக்குன்ட்டு. இன்னொரு பீஸ் கூட கிடச்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பிரியாணி ட்ரை பண்ணிடலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு அப்படியே வெறும் பிரியாணி. பிரியாணி சூப்பராக இருக்குங்க. அந்த ஃபஸ்ட்டு பைட்லேயே வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கு. ரொம்ப ஸ்பைசி, ரொம்ப அந்த மசாலாலாம் போடல, எல்லாமே நார்மலாக இருக்குது. நம்ம கல்யாணத்தில் சாப்பிடுவோம்ல மட்டன் பிரியாணி, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மீட்டும் பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ உண்மையிலே நல்லா இருக்குது பிரியாணி. இன்னொரு பைட் போய்டும்.
சீரியஸாக சூப்பராக இருக்குங்க பிரியாணி. கொஞ்சம் நம்ம கத்திரிக்காய் வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம். கத்திரிக்காய், அதுக்கப்புறம் ஆனியன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, நிறையவே கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த ரைத்தா வச்சு ட்ரை பண்ணுவோம். ரைத்தா கத்திரிக்காய் வச்சு ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நல்லா பசஞ்சு ஒரு மட்டன் பீஸ் வைப்போம், வச்சு அது கூட ஒரு பைட் போயிடும். அல்டிமேட்டாக இருக்குங்க பிரியாணி. நல்லா இருக்க பிரியாணி. ரொம்ப காரம், ரொம்ப ஸ்பைசினஸ்ஸு, ரொம்ப மசாலா அந்த மாதிரிலாம் இருக்க பிரியாணி வந்து லைட்டாக இருக்குது. அந்த மட்டனோட அந்த கொழுப்பு வந்து நல்லா இறங்கியிருக்கு பிரியாணியில். ஸோ அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது பிரியாணிக்கு. ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது பிரியாணி, மட்டன் பிரியாணி. பேசிக்கிட்டே ஒரு பைட் போயிடுறேன் நான். வேறு லெவலில் இருக்குங்க பிரியாணி. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு பிரியாணி. செம்ம டேஸ்ட்டு மட்டன் பிரியாணி. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம சிக்கன் பிரியாணி ட்ரை பண்ணுவோம். அது எப்படி இருக்குது அதையும் பார்த்துருவோம். அடுத்து முட்டையும் சாப்பிட்ருவோம். அப்படியே சாப்பிட்ருவோம். ஸோ பேக்கிங் ஆல்ரெடி நம்ம மட்டன் பிரியாணி பார்த்தோம்ல, நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ரைஸு அண்ட் தென் கத்திரிக்காய், முட்டை அண்ட் ஹல்வா கொடுத்துருக்காங்க. ஆனியன் பச்சடி வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ குவான்டிட்டி வந்து கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது, ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி. சிக்கன் பிரியாணி பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணியோட கலர் வேறு மாதிரி இருக்குது, சிக்கன் பிரியாணியோட கலர் வேறு மாதிரி இருக்குது. ஸோ ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குன்ட்டு. ரைஸ் பாருங்கள், ரைஸ் நல்லா ரொம்ப மெலிஸாக இருக்குது ரைஸு, சூப்பராக இருக்குது. அண்டு பீசஸ் பார்த்துருவோம் எவ்வளோ இருக்குன்ட்டு. பீஸ் 1, அதுக்கப்புறம் 2, 3, 4, பீஸ் 4 பீஸ் கொடுத்துருக்காங்க, சிக்கன் பீஸ் மொத்தமாக. அண்ட் தென் சிக்கன் ரைஸ் பிரியாணி வந்து ட்ரை பண்ணிடுவோம் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சமாக எடுத்து வச்சேன். பிரியாணி பார்த்திங்கன்னா கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்ட் மட்டன் பிரியாணியோட கலர் வேறு மாதிரி இருந்துச்சு, சிக்கன் பிரியாணியோட கலர் வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ வாசனை நல்லாயிருக்கு. அந்த வாசனையிலே தெரியுது ரொம்ப வந்து மசாலா அந்த மாதிரிலாம் இல்லை, லைட்டான பிரியாணி மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குன்ட்டு. ரைத்தா வச்சு ரைஸ். பிரியாணி ரொம்ப லைட்டாக இருக்குது, மசாலாலாம் அந்தளவுக்கு இல்லை. ரைஸ் நல்லாயிருக்கு, ஃப்ளேவர் நல்லாயிருக்கு. ரொம்ப லைட்டாக இருக்குது மசாலா. மட்டன் பிரியாணியில் மசாலா சூப்பராக இருந்தது, ஹெவியாக இருந்தது, கரெக்டாக இருந்துச்சு பிரியாணிக்கு. பட் ஆனால் இதில் எனக்கு இன்னும் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. பீசஸ் பார்ப்போம். பீஸ் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது சிக்கனு. ஸோ ஹார்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது சிக்கனோட பீசஸ்ஸு. அதை ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குன்ட்டு. பிரியாணி நல்லாயிருக்கு, கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்ப ஸ்பைசினஸ்ஸே இல்லை, ரொம்ப லைட்டாக இருக்க மாதிரி, மசாலாலாம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. பீசஸும் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது, ரொம்ப ஜூஸியாக இல்லை, கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது. மேபி நான் மட்டன் பிரியாணி சாப்பிட்டு சிக்கன் பிரியாணி ட்ரை பண்ணுறதுனால எனக்கு சிக்கன் பிரியாணி கொஞ்சம் இதுவாக இருக்க மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு சிக்கனை ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மட்டன் ட்ரை பண்ணுவோம். ஸோ இப்போ இந்த பிரியாணியை ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குன்ட்டு. பீஸு, அதுக்கப்புறம் ரைத்தா, கொஞ்சம் கத்திரிக்காய் எல்லாத்தையும் வச்சு ஒரு நல்ல பைட் ஒன்று போய்டும்.
பிரியாணி லைட்டாக இருக்கிறதுனால நம்ம எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி இருக்குது பிரியாணி. எனக்கு தெரிஞ்சு ஒரு பிரியாணி வந்து ஒருத்தர் தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்குது. பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனக்கு மட்டன் பிரியாணி ரொம்ப பிடிச்சிருக்கு. சிக்கன் பிரியாணி கம்பேர் பண்ணும்போது மட்டன் பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஓவராலாக 2 பிரியாணியுமே ரொம்ப நல்லா இருந்தது. டேஸ்ட்டு நல்லா இருந்தது. ஸோ இதை நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் கடையோட அட்ரஸ், லொக்கேஷன் எல்லாமே வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அண்ட் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வேறு என்ன மாதிரி பிரியாணிலாம் ட்ரை பண்ணலாம் அப்படின்றத என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். See you on another video. Bye bye.